ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு வெஜி ட்ரீட். இன்றைக்கி நம்ம தூதுவளை கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் தூதுவளை கீரை. இந்த கீரை ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த கீரை கோல்டு காஃப் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த கீரையை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா இதில் நிறைய முள் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சிசர் வச்சு அந்த இலையை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சளி, இருமல், தொண்டை கரகரப்புக்கெலாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. இது ஒரு கிளாஸ் குடித்தாலே அதெல்லாம் சீக்கிரம் சரியாக போயிடும். கோல்டு காஃப்லாம் வராது. இப்போ முள் இல்லாமல் நான் இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த கீரையை. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கல்லுப்பு யூஸ் பண்ணேன், நீங்கள் நார்மல் சால்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை அது கூட சேர்க்க போகிறோம். இப்போது காரத்துக்கு தேவையான அளவு முழு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த சூப் அவ்வளோவா காரம் இருக்காது, குழந்தைங்க எல்லாருமே குடிக்கலாம். இப்போது நல்லா தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த கீரையோட சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கணும். இப்போ பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துருச்சு. இந்த கீரையோட சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலரே மாறி இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். இப்போது இதை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். இது கூட தேவையான அளவு பெப்பர் பவுடர் வேணால் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே சூடாக குடித்தா கோல்டு காஃபுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.